गुड मॉर्निंग स्टूडेंट्स, वेलकम टू योर सोशल क्लास। नम हिस्ट्री फिफ्थ लेसन पातीटरों द क्लासिकल वर्ल्ड। सो क्लासिकल वर्ल्ड अब वर्ल्ड लेवल अंत ट्रेडिशनल लेवल एपी फालो पड़ा अब पी नमसन पातीटरों। सो मेन रे सिटी पी पाटर ग्रीस अंड रोम। ग्रीस अंड रोम ग्रीस सिटी अगोड वार वो एपी यार इंपार्टन रूलर फेमसान रूलर अदार आकुपेशन वो एपी डेवलप आना अब पी ना लास्ट क्लास पातर अबउट ग्रीस सिटी पी ना पातर आक्चुअली अंत टापिक वह पाती अब डिलीटेड पोर्शन नहीं वो तेजी अब ना ये सरिया अत टापिक आलरे रेड्यूस्ड पोर्शन क्या इनक्लूडेड दाँ पाती अब रोम सिटी पी सरिया रोम द हेलेनिस्टिक वर्ल्ड। सो द बिगिनिंग ऑफ हेलेनिस्टिक सिविलाइजेशन। सो ग्रीक सिटी स्टेट्स अब नम पातम। सो द ग्रीक सिटी स्टेट्स डिड नॉट हैव एन एलोबरेट ब्यूरोक्रेसी। सो ब्यूरोक्रेसी अब एडमिनिस्ट्रेटिव सेटअप हायरार्किकल ऑर्डर अब अदा। So there were therefore able to show a great dynamism. So under Alexander the Great, the Greeks were able to establish a kingdom in Macedonia. Macedonia la Alexander the Great already ninga ungala pathi kelvi pattirupinga Alexander pathi. So avaroda thalaiyila da Macedonia la or kingdom create pandranga in the Greek city states. So this kingdom succeeded in annexing two historic empires of Egypt and the Middle East. सो ईजिप्ट मिडिल ईस्ट सब एम्पायर्स अनेक्स पड़ा बट द एंटायर पीरियड ऑफ अलेक्जेंडर्स रीन वाज स्पेंट ऑन वॉर्स। अंद ग्रीक सिटी स्टेट्स वह पाती अब रे एम्पायर अनेक्स पड़नों अब ना आना अलेक्जेंडर वह पाती अब अंद प्लेस विटिटे प्लेस वो अनेक्स पड़े रही और कॉन्सट्रेशन वह जास्तिया सरिया। द ग्रीक स्कूल ऑफ साइंस मैथमेटिक्स एंड फिलोसफी रीच इट्स पीक इन ग्रीक इजिप्शियन सिटी ऑफ अलेक्जेंड्रिया। सो अलेक्जेंडर पेर अलेक्जेंड्रिया अब सिटी क्रिएट पड़ा। सो अटी पाती अब साइंस मैथ्स फिलोसफी इलामें वो हाई लेवल रीच आज एंड यूस लीड who formulated the basic theorems of geometry and Eratosthenes who accurately calculated the diameter of the earth and Hipparchus the founder of trigonometry were all products of this age. Then Ptolemy built on Hipparchus ideas and later developed a model of motion of the planets and stars. अवेलें ग्रीक सिटी वो वेलवर्स्ड मैथमेटिशियन साइंटिस्ट कंडपिड़ अब नम्बर सरिया। देन रोमन रिपब्लिक। सो इन द बिगिनिंग रोम वाज अ सोसाइटी ऑफ एग्रीकल्चरलिस्ट देन ऑर्गनाइज्ड थ्रू लाइनेजेस आउट ऑफ दिस डेवलप्ड अ hereditary ruling class. Then Roman people were divided into two classes, patricians, rich landlords, and plebeians, a common citizen. So idu unda and the Roman Republic la irunda hierarchical order. So beginning la nama epdi paakra mari hereditary adha thalaimuriya da vandu rule pannit irundirukanga adukaprom இந்த group of people society ல என்ன செஞ்சிருக்காங்க அப்படினா classify பண்ணிருக்காங்க அந்த classification தான் கடைசியா கொடுத்திருக்கு அந்த ஆல்ரெடி விஷயம் சரியா அதாவது அந்த patricians ல இருந்து beginning people ல இருந்து லாஸ்டா common citizens வரைக்கும் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படினா society-ய categorize பண்ணிருக்காங்க. And Rome was strategically located in the crisscrossing trade routes cutting north and south and east and west. Then taxes on passing traders added to the revenue derived from agriculture. By the late 6th century BC, Rome developed into a prosperous town. So adoda location um pathinga appadina inda trade pandradhukku suitable ana. So inda Rome city cross aayi poi da vanda avanga adha trade relation la maintain pannanum appindrappo andha Rome appindradhu oru prosperous town ah vandu
டெவலப் ஆகுது த்ரூ த டாக்ஸஸ்ஸு, அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் மூலமாக. சரியா? தென் கிளாஸ் வார் பிட்வீன் பேட்ரிஷியன் அண்ட் பெல்லப்பியன்ஸ். ஸோ இந்த கிளாஸ் வார், நம்ம அந்த சொசைட்டியை பிரிச்சுருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, குரூப் ஆஃப் பீப்புளஸாக வந்து பிரிச்சுருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த இதில் அந்த குரூப் ஹையரார்க்கிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குரூப்புக்கு வந்து சண்டை வருது. ஒன்று வந்து பேட்ரிஷியன்ஸ், இன்னொன்று பெல்லப்பியன்ஸு. ஸோ ப்ரிசனர்ஸ் ஆஃப் வார் வேர் என்சால்வ்ட் இன் ரோம். ஸோ தஸ் ரோம் ப்ரொடியூஸ்ட் எ நியூ லேபர் ஃபோர்ஸ் ஃபார் த ரிச் டு எக்ஸ்ப்ளாய்ட். அப்போது இந்த பேட்ரிஷியன் அப்படின்றது ரிச் குரூப்பாக இருக்காங்க, அவங்க வந்து இந்த அவங்களுக்குன்னு சொல்லிட்டு லேபர்ஸை வந்து எதிர்பார்க்குறாங்க, அதாவது அது அவங்க எல்லாமே வந்து வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ பிக் லேண்ட் ஹோல்டர்ஸ் பாட் ஸ்லேவ்ஸ் சீப்லி அண்ட் யூஸ் தம் டு கல்டிவேட் தியர் எஸ்டேட்ஸ். அப்போ லேண்ட்லார்ட்ஸ்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஸ்லேவ்ஸ் அடிமைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள வந்து அதாவது காசு கொடுத்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஸ்லேவ் பாப்புலேஷன் க்ரீவ் அண்ட் பை த ஃபர்ஸ்ட் செஞ்சுரி பிசி தெர் வேர் 2 மில்லியன் ஸ்லேவ்ஸ். அப்போ அந்த அடிமைகள் அப்படின்ற ஒன்று விற்பனைக்கு வர ஆரம்பிக்கும், அதாவது மனிதர்களை தான் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா அவங்கள சேல்ஸ் பண்ணிடுவாங்க. யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அவங்களோட லைஃப் லாங் வந்து அவங்க அடிமையாக இருக்கணும். ஸோ இதுதான் ப்ரொசீஜராக இருந்துச்சு. ஸோ நியர்லி அந்த டைமில் 2 மில்லியன் ஸ்லேவ்ஸ் வந்து இருந்தாங்களாம். இந்த டோட்டல் ஸ்ட்ரென்த் ஆஃப் ஃப்ரீ பாப்புலேஷன் வாஸ் 3.25 மில்லியன். ஸோ ஸ்லேவ் லேபர் ரிலேட்டட் வித் இம்பவரிஷ்மெண்ட் ஆஃப் ஃப்ரீ லேபர். அப்போ ஸ்லேவ்ஸ் அப்படின்னாலே அடிமைகள் தெரியும். ஸோ ஃப்ரீ லேபர்ஸாக அவங்கள வந்து ஒர்க் பண்ண வச்சாங்க. தென் மெனி புவர் பர்சன்ஸ் ஹேட் டு அபேண்டன் தியர் சில்ட்ரன் ஹூ ஆல்சோ என்டட் அப் இன் டு த ஸ்லேவ் மார்க்கெட்ஸ். அப்போது புவராக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்களே வந்து ஸ்லேவ்ஸாக விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ த கான்ஃப்ளிக்ட் பிட்வீன் பெல்லப்பியன்ஸ் அண்ட் பேட்ரிஷியன்ஸ் பிகம் பிளடியர். ஸோ பிளடியர் அப்படின்ற போது இந்த பிரச்சனை தான், அந்த ஸ்லேவ்ஸ் அப்படின்ற அந்த ஒரு பெரிய ப்ராப்ளம் தான் வந்து அவங்களுக்குள்ளே வந்து அந்த சண்டை வர்றதுக்கு ஒரு மெயினான காரணமாக இருந்தது. டைபீரியஸ் கிராச்சஸ் அண்ட் கேரியஸ் டூ கிராச்சஸ் த்ரூ பேட்ரிஷியன்ஸ் வாய்ஸ் தேர் ஒப்பீனியன் இன் ஃபேவர் ஆஃப் த புவர் பெசன்ஸ். அப்போது இந்த கிராச்சஸ் என்ன செய்கிறாரு அப்படின்னா இந்த புவர் பெசன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஆஸ் அ பெசன் சப்போர்ட்டட் தேர் ப்ரோக்ராம் த செனட்டர்ஸ் ஷாக்கர்டு பை திஸ் டெவலப்மெண்ட் மர்டர்டு போத் ஆஃப் தெம். ஸோ த மேரிட்டம் ஆஃப் த கிராச்சஸ் பிரதர்ஸ் பிளேட் எ டிசிசிவ் ரோல் இன் த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் அ ரோமன் ரிபப்ளிக் இன் டு அ ரோமன் எம்பையர். அப்போ இப்படி அந்த புவர் பீப்புளுக்காக வந்து சப்போர்ட் பண்ண அவங்க ரெண்டு பேரையும் அந்த பிரதர்ஸ் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா அதாவது அசாசினேட் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ரோமன் ரிபப்ளிக் வந்து ரோமன் எம்பையராக மாறுறதுக்கு ஒரு மெயினான ரீசனாக இருக்குது. ரிபப்ளிக் அப்படின்றது மக்களோட வந்து ரூல் பண்ணக்கூடிய ஆட்சி கூட்டாட்சி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். சரியா? ஆனால் இங்கே வந்து என்னவாக மாறுது அப்படின்னா எம்பையராக மாறுது. சரியா? தென் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் ஃப்ரம் கன்சோல்ஸ் டு எம்பரர். ஸோ வென் மேரியஸ் பிகம் கன்சோல் வித் த சப்போர்ட் ஆஃப் ஏக்யூட்ஸ் அதாவது நியூ ரிச் ஆர் ப்ரொபேட்டைட் கிளாஸ் பிலோ த ரேங்க் ஆஃப் செனட்டோரியல் கிளாஸ் ஹீ மேட் அன் அட்டம் டு புஷ் த்ரூ அ லேண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பில் இன் த செனட். ஸோ செனட் அப்படின்றது எப்படி நம்ம கேபினெட் அப்படின்னு நீங்கள் சொல்கிறோமோ அந்த மாதிரி அவங்க செனட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் அந்த ப்ராசஸ் நடக்குது. ஸோ திஸ் லிட் டு வயலன்ஸ் த அலைஸ் ஆஃப் மேரியஸ் வேர் கில்டு. ஸோ இந்த மேரியஸோட அதாவது கூட்டணி வச்சுருந்தவங்க எல்லோரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா மர்டர் பண்ணிடுறாங்க. ஸோ திஸ் ரிசல்டட் இன் அ சிவில் வார் பிட்வீன் த ஃபாலோவர்ஸ் ஆஃப் மேரியஸ் அண்ட் சோலா. ஸோ அந்த மேரியஸை வந்து மர்டர் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து இதுக்கு எதிராக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆஃப்டர் எக்ஸ்பெல்லிங் மேரியஸ் சுல்லா ரிசைன்டு ஃபார் 3 இயர்ஸ் அஸ் அ விர்ச்சுவல் டிக்டேட்டர் அண்ட் ஹி வாஸ் கில்ட் அண்ட் சக்சீடட் பை சின்னா அண்ட் கேட்டலினா. அப்போ இவங்களுக்கு அப்புறம் இந்த சின்ன அண்ட் கேட்டலினா அப்படின்றவங்க பவருக்கு வர்றாங்க. எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் பிரின்சிபேட். ஸோ த சிவில் வாஸ் ஓவர் சோஷியல் இஷ்யூஸ் எண்டட் ஒன்லி டு பி ரீப்ளேஸ்டு பை சிவில் வாஸ் பிட்வீன் ஜென்ரல்ஸ். அப்போது பிரின்சிபேட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இங்கே புதுசாக உருவாக ஆரம்பிக்குது. இதில் சிவில் வார், அதாவது அந்த சிவில் வார் அப்படின்னா அந்த ஒரு நாட்டுக்குள்ளேயே நடக்கிறது, அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கும் நடக்கிறது வேறு, ஆனால் அந்த உள்நாட்டுக்குள்ளேயே நடக்கிறது தான் சிவில் வார். ஸோ வந்து ஜென்ரல்ஸ்க்கு வந்து மாறுது.
and Marius and Jinnah against Sulla, Pompey against Julius Caesar. After Caesar's death, Brutus and Cassius against Mark Antony and Octavian, and finally Octavian against Mark Antony. The rich, old and new alike felt that allowing Octavian, now called Augustus, to establish a de facto monarchy was the only way to re-establish political stability. So the period starting from Augustus is known as Principate. So Augustus called himself Imperator, equivalent to the English word Emperor. அப்போ இந்த ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த மேரியஸ் அப்படின்றவங்களை வந்து அசாசினேட் பண்ணாங்க இல்லையா. ஸோ இதில் தான் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து வர ஆரம்பிக்கும். அதாவது இவங்க வந்து ஜூலியஸ் சீசர் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு அப்புறம் ப்ரூட்டஸ் அண்ட் கேசியஸ் அப்படின்றவங்க வர்றாங்க. அதே மாதிரி மார்க் ஆண்டனி அண்ட் ஆக்டிவியன் அப்படின்றவங்களும் அந்த ப்ராசஸ்க்குள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதில் ரிச் அண்ட் ஓல்டு நியூ அலைக் ஃபெல்ட் த அலோயிங் ஆக்டேவியன், நவ் இஸ் கால் ஆக்டேவியன் அப்படின்றவங்க யார் அப்படின்னா அகஸ்டஸ். சரியா, அந்த அகஸ்டஸ் தான் புதுசாக வந்து இதெல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரு மொனார்க்கிக்களை வந்து ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த கான்செப்ட் தான் பிரின்சிபேட் அப்படின்ற நேமில் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த பிரின்சிபேட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஃபார்ம் பண்ணிவிட்டு அகஸ்டஸ் அவராகவே வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணிக்கிறாரு இம்பரேட்டர் அப்படின்னு. அனௌன்ஸ் இம்பரேட்டர் அப்படின்னா எம்பரர், லைக் அ எம்பரர். சரியா, தி சொசைட்டி அண்ட் பிரின்சிபேட். ஸோ பிரின்சிபேட் அப்படின்ற நியூ மொனார்க்கிக்கல் ஃபார்மேட் அப்படின்றத ஃபார்ம் பண்ணிவிட்டு, ஸோ டியூரிங் தி பீரியட் ஆஃப் பிரின்சிபேட் த இம்பீரியல் ரூலிங் கிளாஸ் பிகம் ஃபார் மோர் ப்ராஸ்பரஸ் தேன் அண்டர் த ரிபப்ளிக். அப்போது இதில் இந்த ரூலிங் கிளாஸ் பீப்புள் வந்து இந்த ரிபப்ளிக், அதாவது ரோமன் ரிபப்ளிக்னு சொன்னோம் இல்லையா, அந்த டயத்தை காட்டிலும் இந்த ரோமன் எம்பையர் அப்படின்ற டைமில் ரொம்பவே வந்து ஒரு ப்ராஸ்பரஸான லைஃப் வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ த பீரியட் விட்னஸ்ட் எ கிரேட் இன்ஃப்ளெக்ஸ் ஆஃப் லக்ஸுரி குட்ஸ் சச் அஸ் அ சில்க், ஸ்பைசஸ் அண்ட் ஜெம்ஸ் ஃப்ரம் த ஈஸ்ட், அண்ட் சிட்டிஸ் வேர் பில்ட் ஆன் அ கிராண்ட் ஸ்கீல் வித் டெம்பிள்ஸ், தியேட்டர்ஸ், ஸ்டாடியா அண்ட் கொலோசியம், ஜிம்னாசியா, அக்யூடெக்ஸ் அண்ட் பாத்ஸ் அண்ட் மார்க்கெட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ரிச் லைஃப்பை வந்து அவங்க என்ஜாய் பண்ணாங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய என்டர்டைன்மெண்ட் பிளேஸஸாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிபப்ளிக் டைமை விட இந்த எம்பையர் டைமில் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. யார் அப்படின்னா ரூலிங் கிளாஸ் பீப்புள். ஓகேயா, த ரிச் பீப்புள் டிஸ்ட்ராக்டட் த அட்டென்ஷன் ஆஃப் புவர் பை ஆர்கனைசிங் கேம்ஸ் அண்ட் கண்டெஸ்ட் இன் சர்க்யூஸ் வேர் த கிளாடியேட்டர்ஸ் வேர் ஃபோர்ஸ்டு டு ஃபைட் அண்ட் கில் ஈச் அதர். அப்போ அவங்களோட என்டர்டைன்மெண்ட்காக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஃபைட்டிங்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இப்போ கொலோசியம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுவோட பர்பஸே வந்து அதுதான். அதில் என்ன செய்வாங்க அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்காக சுற்றி எல்லாருமே வந்து உட்காந்துருவாங்க. நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனிமல்க்கும் ஒரு ஹியூமன் பீயிங்க்கும் நடுவில் வந்து சண்டை வந்து ஃபைட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் பாதிக்கப்படக்கூடியது வந்து ஹியூமன் பீயிங்காக தான் இருப்பாங்க. ஸோ அதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ரசிச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரிச் பீப்புள் வந்து போர் பீப்புளோட அவங்களோட லைஃப்பை வந்து ரிஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரியா, இதில் வந்து த மோஸ்ட் டிஸ்டிங்யூஸ்ட் ரைட்டர்ஸ் ஆஃப் த அகஸ்டன் ஏஜ் ப்ராட் க்ளோரி டு த எம்பையர். அகஸ்டன் ஏஜ் அப்படின்றது ஒரு புக்கு, அதாவது அகஸ்டஸ் அப்படின்ற அந்த ரூலர் இருந்தார் இல்லையா, அவரோட பீரியடில் இருந்த அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி இருந்தது தான் அகஸ்டஸ் ஏஜ் அப்படின்ற நேமில் இருக்கும். ஸோ பிளினி த எல்டர் கம்ப்ளீட்டட் அ வால்யூமினஸ் என்சைக்ளோபீடியா ஆஃப் சயின்ஸ் அண்ட் ஹி கால் இட் நேச்சுரல் ஹிஸ்ட்ரி. இப்போ பிளினி அப்படின்ற ஒரு நேச்சுரல் ஹிஸ்ட்ரி அப்படின்ற புக் எழுதுகிறாரு, அது வந்து என்சைக்ளோபீடியா ஆஃப் சயின்ஸாகவும் வந்து இங்கே வந்து இருக்குது. அண்ட் தென் சீனிகா வாஸ் அனதர் வெல் நோன் ஆத்தர் ஆஃப் அன் என்சைக்ளோபீடியா ஆஃப் சயின்ஸ். எப்பி பிளினி வந்து என்சைக்ளோபீடியா ஆஃப் சயின்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நேச்சுரல் ஹிஸ்ட்ரின்ற புக் எழுதினாரு, அதே மாதிரி இந்த சீனிகா அப்படின்றவரும் ஒன் ஆஃப் த ஆத்தர். அண்ட் ஹொரைஸ் இன் ஹிஸ் ஓட்ஸ், அதாவது ஓட்ஸ் அப்படின்றது அவர் எழுதின அந்த ஹொரைஸ் எழுதின புக்கு. அண்ட் டெவலப்டியா ஃபிலாசபி தட் கம்பைன்ட் எபிக்யூரியன் ஜஸ்டிஃபிகேஷன் ஆஃப் ப்ளஷர் வித்
stoic bravery in the face of trouble, and Livy was more a prose stylist than a historian. இவர் வந்து லிவி அப்படின்றவர் வந்து ஒரு ப்ரோஸ் எழுதக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக இருந்துக்கிறாரு. கம்பேர் அதாவது ஹிஸ்டாரியன்ஸை விட பெஸ்ட்டாகவே. அண்ட் த பெஸ்ட் நோன் ஹிஸ்டாரியன்ஸ் வாஸ் டாசிடஸ். ஸோ இந்த டைமில் வந்து டாசிடஸ் அப்படின்ற ஒரு ஹிஸ்டாரியன் இருந்திருக்காங்க. தென் விர்கில்ஸ் ஏன்ஷியன்ட் க்ளோரிஃபைட் ரோமன் இம்பீரியலிசம். So the Roman law attained its height stage of the development during the Principate. So Principate அப்படின்ற ஏஜில் ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்களோட டெவலப்மெண்ட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ நம்பர் ஆஃப் சயின்டிஸ்ட்டு மேத்தமெட்டிஷியன்ஸ் இந்த மாதிரி எல்லாருமே வந்து இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து அந்த எம்பையரில் இருந்த ஒரு நல்ல விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. சரியா? ஸோ இதை நான் சொல்லக்கூடிய குளோசியம் அப்படின்றது. After the death of Augustus in 14 AD, Rome had few enlightened and capable rulers. So, in the Augustus or death kapram, nalla rulers vandu vandanga. So, with the exemption of Trajan and then Antoninus Pius and Marcus Aurelius, all other were tyrants. So, Marcus Aurelius stands apart from all others. இவருக்கப்புறம் அகஸ்டஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா வில்வர்ஸ் ரூலர்ஸ் இருந்திருக்காங்க. இதில் டைரன்ஸ் அப்படின்றவர் வந்து டைரன்ஸ்லேருந்து வந்த இந்த மார்க்கஸ் அரியூலியஸ் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஃபேமஸான ரூலராக இருந்திருக்காரு. ஆஸ் அ ஃபிலாசபர் ஹி ஆத்தர் அ தேர்ட் மெனி புக்ஸ். ஒரு ஃபிலாசபராக இவர் நிறையா புக்ஸ் வந்து எழுதியிருக்காரு. அண்ட் ஹி வாஸ் அ ஃபர்ஸ்ட் ரோமன் எம்பரர் டு சென்ட் அண்ட் எம்பசி டு சைனா அண்ட் எஸ்டாப்ளிஷ் கான்டாக்ட் வித் அன் ஏஷியன் பவர். அப்போ இவர் தான் வந்து எம்பசி, அதாவது அம்பாசிடர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தூதுவர் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனையோ இல்லை ஏதாவது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷனையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தூது அனுப்பக்கூடிய தூதுவரை இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு சைனாக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கிறாரு. எதுக்காக அப்படின்னா அந்த ஏஷியன் பவரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக. அடுத்தது த எக்ஸ்டர்னல் இன்விஷன் அண்ட் த டெக்லைன் ஆஃப் ரோமன் எம்பையர். ஸோ இது வரைக்கும் விதின் த ரோம் இந்த என்ன நடந்துச்சு அப்படின்றது வரைக்கும் பார்த்தோம். இப்போது அவங்களோட எக்ஸ்டர்னல் இன்வேஷன் மற்ற நாடுகளில் அவங்களோட படையெடுப்பு எப்படி இருந்துச்சு, அது எப்படி அழிஞ்சிச்சுன்னு பற்றி பார்ப்போம். ஸோ த எம்பையர் ஃபேஸிங் த்ரெட்ஸ் ஃப்ரம் பார்பேரியன் இன்கர்சன்ஸ். இப்போ வந்து அந்த பார்பேரியன்ஸ், அதாவது அந்த காட்டுவாசிகள்னு சொல்லுவாங்களே அந்த பார்பேரியன் குரூப்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து அந்த அட்டாக்கிங்ஸ் அந்த வந்து த்ரெட்டிங்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ டிபெண்டட் ஆன் எக்ஸ்பென்சிவ் மெஷினரி ஆர்மீஸ். இன் ஏடி 330, the center of the empire moved from Italy to the Greek-speaking city of Byzantium. இப்போ க்ரீக் சிட்டியிலேருந்து பைசாண்டியம் அப்படின்ற பிளேஸ் வரைக்கும் போகிறாங்க. அண்ட் பட் இட் வாஸ் டிஃபிகல்ட் டு ரூல் த வெசன் பார்ட்ஸ் ஃப்ரம் சச் அ டிஸ்டன்ஸ். இன் 410 AD, த கோத் அலாரிக் லெட் ஹிஸ் ஃபோர்சஸ் டு ஷேக் ரோ. ஸோ த ஃப்ராங்க் க்ளோவிஸ் டு கண்ட்ரோல் த கவுல். அப்போ இந்த மாதிரி அவங்களோட படையெடுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைசாண்டியம் அப்படின்ற ஒன்று ரீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குது பிகாஸ் ஆஃப் த டிஸ்டன்ஸ். சரியா? அண்ட் ஆஸ்டகோ தியோடோரிக் ப்ரொக்ளைம்ட் ஹிம்செல்ஃப் த எம்பரர் ஆஃப் ரோம். அப்போது அந்த டிஃபீட்டின் காரணமாக இந்த ஆஸ்டகோத் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் அவராகவே வந்து எம்பரராக ரிசைட் பண்ணுறாரு ரோமுக்கு. ஸோ த ஃபைனல் ஆன்ஸ்லாட் கேம் ஃப்ரம் வேண்டல்ஸ். ஸோ கடைசியில் இந்த வேண்டல்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் இன்னொரு வந்து ஒரு ப்ராசஸ் வர ஆரம்பிக்குது. இன் 476 AD, டிஸ்கஸ்டு பை த ரூல் ஆஃப் எம்பரர் ரொமுலஸ் அகஸ்டஸ், த ரோமன் ஆர்மி லெட் பை ஒடாவேசியர் ரிவோல்டட் அண்ட் டிபோஸ்ட் ஹிம். இதுக்கப்புறம் அதாவது 476 AD வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொமுலஸ் அகஸ்டஸோட தலைமையில் இன்னொரு படையெடுப்பு வர ஆரம்பிக்குது. அதாவது அவரோட தலைமையில் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. யார் அப்படின்னா ஓடோவைசர் ரிபோர்ட்டட் அண்ட் டிஸ்போஸ்டு ஹிம். அப்போ இவங்களுக்கும் இந்த ரொமுலஸ்க்கு நடுவில் தான் சண்டை நடக்குது. ஸோ கடைசியில் யார் வந்து ஃபெயிலியர் ஆகிறா அப்படின்னா இந்த ரோமன் எம்பையர் ஃபெயிலியர் ஆகுது. ஸோ திஸ் மார்க்கட் End of Roman
எம்பையர், வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர். இப்போ இதான் வந்து ரோமன் எம்பையர் அழிஞ்சு போனதுக்கான காரணமாக வந்து இங்கே இருக்க சொல்கிறாங்க. இதை வந்து எக்ஸ்டர்னல், அதாவது எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டி ஆஃப் த ரோமன் எம்பையர் அண்ட் தென் எண்ட் ஆஃப் த ரோமன் எம்பையர்னு சொல்லலாம். இது வந்து அபவுட் த ரோம் சிட்டி. இதுக்கப்புறம் 5.4ல், இந்த லெசனில் வந்து 5.4ல இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். தேங்க்யூ.